புதுவை ரத்தினதுரையின் கவிவரிகளை அடிப்படையாக கொண்டு கவியரங்கம் இடம்பெறவிருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை பரப்பு செயலாளரும் சட்ட ஆலோசகரும் சட்டத்தரணியுமான நடராஜா காண்டீபனின் தலைமையில் இந்நிகழ்வில் பங்கு பெற்ற இருப்போர் திலகநாதன் கேதுஜன், பொற்குண ரத்தினம் எமிசை கவலர், என்னாசி முத்து சத்யசீலன், துரைசிங்கம் துதர்சன், ஜோகநாதன் பங்கேற் செல்வி மற்றும் எஸ்தாபாலன். இடப்பெயரின் பரமாய் தகுதடை என்பதை தாய் தமிழை நாவிருத்தி பொங்கு தமிழாய் பாரென்றும் உலசனைய கண்டுவிடும் தத்துவத்தை கடம்போரே நீ பித்துவத்தை காட்டியிருக்கும் நம்மோரே. உலக தாய்மொழி தினம் மொழிகளுக்கெல்லாம் தாயானவர்களுக்கு விழாவெடுக்கும் முன்னணி என்றும் முன்னேற்றத்தில் என்றுமே முன்னணியில் நிற்கிறது. மூத்த மொழி கொண்டு குவலயத்தில் முன்ன இருந்த இனமும் குந்த ஒரு நிலம் விரும்பி புரள் செய்த எம் அண்ணன் தேச கவி யாத்த வரிகள் எம் இனத்தின் வலியறிந்த மெய்வரிகள். தூத்தூர் மண்வெடுத்து புதுமை செய்ய புறப்பட்ட அண்ணன் புதுவை வாயிலிருந்து குறித்த வாக்கை சன்னங்களுக்கு முன்னால் துப்பாக்கி சன்னங்களும் தான் வெறும் வெற்றி சன்னங்களாய் நான் தமிழன், தமிழின் அடையாளம் என வரிக்கு வரி வார்த்தைகளை கூட்டணிக்கு தாய் நிலத்தை சன்னதம் கொள்ள வைத்த உன்னத கவி எங்கள் புதுவை. குந்த ஒரு நிலம் வேண்டி கோர்த்த கவிதைகள் வெறும் சடம் குந்த ஒரு குடிநிலம் வெறும் சடத்தோரான மண்ணுக்காக எத்தனை சாவுகள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு ஊடகமான மொழிக்காகவா இத்தனை மரணங்கள் இப்படி அங்கராய் போயிருக்கின்றன. இந்த போரினால் இறந்து போனவர்களுக்குள்ளே எத்தனை பாரதிகள், எத்தனை மார்க்சிய கோபிகள், எத்தனை டால்ஸ்டாய்கள், எத்தனை மார்க்கோனிகள், இன்னும் ஐசாக் நியூட்டன்கள், மேரி அம்மைகள் எத்தனை பேர் இருந்தார்கள். அத்தனை பேரும் அறிந்தே விட்டார்கள். இப்படி ஊகுநீர் சிந்தி முட்டை கண்ணீர் வடிப்போரும் விரிந்த இந்த உலகமே மனிதன் வாழ்வதற்காகத்தானே இதில் தமிழருக்கு தனிநாடு வேண்டுமா? இப்படி கேட்போர் இன்றும் இருக்கின்றன. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றியது தமிழன்கா. அந்த முதல் தமிழன் காலெடுத்து நடந்தறிந்தவது அவன் மனம் அளித்து விட்டு கலந்து எழுதுகிறான். இப்படி அங்கதன் தமிழ ஆரவாரிப்போர் எல்லாவற்றையும் சேர்த்து கோர்த்தால் இவர்கள் எழுப்புவதும் எதிரொலிப்பதும் என்ன? சரியாக இனம் வழிகால இளங்காலை கொள்ளுதல் பகலாக இரவான உண்மையா? சரி, அப்படியே இருந்து விட்டு போகட்டும். ஆனால் உயிர்ப்புடன் பிறந்தவையெல்லாம் போராடுகின்றன. இந்த தத்துவம் இவர்களுக்கு மட்டும் உதைந்து போன செப்புகள் ஆனதையே. போராட்டம் பூமதிக்கு வேலையர்கள் இவர்களுக்கு பாடம் கற்பித்த பரமிதாரன் உறுதி சொல்லியாது. உரிமை பெற்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டும் பார்க்கலாம். தமிழர் தேசம் மன்னிக்கவர்களும் சில வார்த்தைகள் மட்டும் இங்கே இருக்கிறவர்களுடைய நன்மை கருதி நாங்கள் மொழிமாற்றம் செய்கிறோம். அங்கே தமிழர் என்பது அறிந்து தமிழர்களுக்குரிய படங்களது தாயகத்தை முன்வைக்கிற ஒரு சொல்லாடல். அங்கே புதுவை அவர்கள் பாவித்த அந்த சொல்லாடல்களை நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவது கருதி தமிழர் தேசம் என தமிழர் தேசம் இவர்களுக்கு கனமாக இருக்கலாம், கைகளில் எட்டாத வானமாக இருக்கலாம். போராடும் உங்கள் மக்களுக்கு கையடி மகனும் காலடி மண்டார், வெட்டி பிடிக்கக்கூடிய தாயும் மனிதார். விரிந்த தாமுடைய குமுடு பூச்சிகளான இவர்களுக்கு ஆப்பிரிக்கா அத்தை விடாகவும் அமெரிக்கா அக்கா வீடாகவும் இருக்கலாம். எங்கே இந்த சர்வதேசவாதிகள் அத்தை வீட்டுக்குள்ளே அனுமதியின்றி வெளியேற்றும் பார்க்கலாம். இவர்களுக்கு உலகம் ஒரே கீழையின் கீழ் உறங்குகிறது. ஆனால் பூனை ஒன்றென்றாலும் குடியிருப்புகள் வேறு வேறு என்பது இவர்களின் அகராதியில் மட்டும் அச்சடித்து போய்விட்டதா? தமிழர் தேசம் வெறும் மண்ணாகவா
இவர்களின் கண்ணுக்கு தெரிகிறது. இந்த மண்ணிற்கான எங்கள் தலைமுறை புதைந்து கிடக்கிறது. 3 அடி தோண்டினால் போதுவே நம் முன்னோர்களின் எலும்புக்கூடுகள் தயங்கி நிற்கும். இங்கு வீசும் காற்றும் வெறும் காற்று மட்டும்தான். எங்கள் பரம்பரையின் மூச்சின் அழகு கலந்திருக்கிறது. இவர்களின் சுவாசத்திற்கு ஏன் தெரியாமல் போனது? முற்றத்தில் நிற்கும் பராமரத்தை கூறினார் படிவது பால் மட்டும்தான். எங்கள் முந்தையும் உறுதியும் வியர்வையும் படிப்பது இவர்களுக்கு மட்டுமே தெரியவில்லை. எங்கள் கோவில் வீதிகள் பதிச்சோடி போல வெறும் வெளி மட்டும்தானா? யார் சொன்னது? எமது பாட்டன் ராமன் வேடம் தரித்து மேடையில் நின்ற போது பாட்டி தன்னை சீதையாக உருவகித்து மனதிற்குள்ளே மாயமான் கேட்டு நின்ற மண்டல்லவா? எப்படி எங்கள் தாயினரும் அரபு பாரம்பரியமும் ஒன்றாக முடியும்? இவர்களுக்கு எல்லைகள் தொல்லைகளாக இருக்கலாம், ஆனால் எல்லாவற்றிற்கும் எல்லைகள் இருக்கின்றனவே. கடலுக்கு நிலம், நிலத்திற்கு கடலும் எல்லைகள் ஆகும்போது எங்கள் தாய் நிலத்திற்கு மட்டும் பேரிகள் வேண்டாமா? வெள்ளிக்கிழமை விரத சாப்பாட்டின் பின்னர் சாதி மொழியில் என்னை சரிந்து படைத்த இன்பம் இருக்கிறது. இது இங்கன்றி வேறெந்த மண்ணிலும் ஏற்படுமா? தாய் மனிதானே சந்தோஷம். அழகில்லை என்பதற்காக என்னை பெற்ற ஆட்சி எப்படி அடுத்த வீட்டு கிழவியாக முடியும்? அழகானவள் என்பதற்காக அடுத்த வீட்டு கிழவி என்னை பெற்றவர்களாக முடியுமா? ஊத்தை உருப்பொழுது ஆட்சியுடன் ஒட்டி இருக்கும் சுகம் இருக்கிறதே, அதைவிட சுகம் எதுவுமே இல்லை. சப்த சமுத்திரங்களுக்கும் சொந்தம் கொண்டாடும் சர்வதேசவாதிகளுக்கு மட்டக்களப்பு வாகி மகிமை தெரியாது. நைநதி தீரமும் நமதென்று சொல்பவர்களுக்கு கீழ்மலை கேணியின் ஊற்று நீரின் உன்னதங்கள் புரியாது. அது மலை அதுதான் இதற்காக ஊனமலை போர்மலை ஆகிவிடாது. எங்களுக்கு பாய் விரித்து படுத்துபவரும் அச்சமின்றி ஆடி பாடவும் புந்த ஒரு நிலங்கள் சொந்தமாக வேண்டும். எல்லை போன்ற கொள்ளைகள் இதுதான் எங்கள் குறிப்பு. தேசம், விடுதலை, தவிப்பு, தாகம், தற்கொலை, தியாகம் என புதுவையிட்ட உரைக்களத்தில் விறகொன்றை பொறுக்கி எடுத்து நெருப்பை பற்ற வைக்க அலுவலர் இங்கு வந்து துளைத்தார் என அச்சம் கொள்ள வேண்டாம். பொத்துவில் தொடக்கம் ஒலிகண்டி வரையான பேரணி விசாரணைகள் இன்னும் முடியவில்லை. அதுக்குள்ள இவங்கள் மிச்ச பேரையும் அடைமானம் வைக்காமல் விடமாட்டார்கள் போல என நீங்கள் எண்ணுவது எங்களுக்கு விளங்காமல் இல்லை. ஆரையும் அம்புடவில்லை இந்த அலுவலர் செய்யும் முயற்சி ஊரை கூட்டி உலகமும் இல்லை. இந்த அலுவலர் செய்யும் பயிற்சி இழப்பே இனியும் களமாய் எழுவோம். நான் தமிழன், இனப்படுகொலையின் அடையாளம். இழப்பின் தரமாய் இருந்து நிற்க தேசம் என்னும் தலைப்பில் புதுவை கவி என் கவி சமுத்திரத்தில் மூன்றி முத்தெடுத்து புதுவையை எங்கும் நிறுத்தும் முன்னணியில் முகம் எங்கள் தகவால். மொழியே, செம்மொழியே, தமிழே, தாய் தமிழே, அமுதே, கடலே, எனதுயிரே, நாம் சிறந்தலில் போற்றியிருக்கும் பேருயிரே, தாயாய் தரணியில் ஏறி நிற்கும் முதல் மொழியே, உயிரானாய் உலகிற்கு முதலானாய் பொங்கு தமிழாய் தேசமெல்லாம் பேரானாய் உனை தலை வணங்கி தொடர்கிறேன். தேச புதல்வனை மண்ணிற்காய் வந்தளித்த பாச தாயவளின் நேற்றிய நிகழில் பாதம் தொட்டு பணிவாய் வணங்குகிறேன். ஆண்டவனுக்கும் ஆண்ட அவனுக்கும் முதல் வணக்கம். மூச்சாய் பேச்சாய் வீச்சாய் எங்கள் தேசமெல்லாம் நிறைந்து நிற்கும் வீர கண்மணிகளுக்கு அகவணக்கம். தாய் மண்ணுக்கு தனி வணக்கம். தலைமைக்கும் கவிதொடுக்க நின்றோர்க்கும் பொருள் மயக்க வந்தோர்க்கும் கனிவான அருவணக்கம். தேச புதல்வரை மண்ணிற்காய் வந்தளித்த பாசத்தாய் அவளின் நேற்றிய நினைவில் பாதம் தொட்டு பணிவாய் வணங்குகிறேன். ஆண்டவனுக்கும் ஆண்ட அவனுக்கும் முதல் வணக்கம். மூச்சாய் பேச்சாய் வீச்சாய் எங்கள் தேசமெல்லாம் நிறைந்து நிற்கும் வீர கண்மணிகளுக்கு அகவணக்கம். தாய்மண்ணுக்கு தனி வணக்கம். தலைமைக்கும் கவிதொடுக்க நின்றோர்க்கும் பொருள் மயக்க வந்தோர்க்கும் கனிவான அருவணக்கம். அடக்கியால் நினைத்தோர்க்கு பொங்கு தமிழும் தமிழர் இருப்பை உடைத்தோம் என விருமாப்பு கொண்டோர்க்கு எழுத தமிழும் ஏகேயும் பிகேயும் கொண்டு எமையடக்க நினைத்தோர்க்கு P2P பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை எளிதில் மறக்காது. அடக்கியால் நினைத்தோர்க்கு பொங்கு தமிழும் தமிழர் இருப்பை உடைத்தோம் என விருமாப்பு கொண்டோர்க்கு எழுத தமிழும் ஏகேயும் பிகேயும் கொண்டு எமையடக்க
நோன்பு பொத்தில் தொடக்க பொலிகண்டி வரை எளிதில் மறக்காது. அன்று அழிவின் விளிம்பு வரை சென்று மீண்டு வந்த மிகுதி பேராய் சொன்னோம். அன்று அழிவின் விளிம்பு வரை சென்று மீண்டு வந்த மிகுதி பேராய் சொன்னோம். ராணுவமே வெளியேறு, எமது நிலம் உமக்கு வேண்டும், விழவிட எழுவோம், அழிக்க அழிக்க வேறாவோம், துளிர்க்கு மரம்பில் நாம் ஆடுவோம். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? கடை அதை உடையன தமிழர் படை அகிம்சையில் திரண்டதை, ஸ்ரீலங்கா என்ன உலகத்து பேரரசுகளே திக்குமுக்காடியதை யாரும் விலகுவில் மறவர். தடை அதை உடையன தமிழர் படை அகிம்சையில் திரண்டதை, ஸ்ரீலங்கா என்ன உலகத்து பேரரசுகளே திக்குமுக்காடியதை யாரும் விலகுவில் மறவர். அதுதான் இப்போது மழை பெய்தோய வெளிச்செல்லும் புத்தீசல் போய், அதுதான் இப்போது மழை பெய்தோய வெளிச்செல்லும் புத்தீசல் போல், சீசி மழை இல்ல புலவில் புயலோய வெளிச்சென்ற புத்தீசல் போய், காவல் நிலையத்தில் இருந்து கனைவேர் கிளம்புகினம் விசாரணையாம். காவல் நிலையத்தில் இருந்து கனைவேர் கிளம்புகினம் விசாரணையாம். வேலை இல்லை வேண்டா அவைக்கு உடனே விசாரணை தான். வேலை இல்லை வேண்டா அவைக்கு உடனே விசாரணை தான். கருநாகங்களையே கண்டகினம் புத்தீசலுக்கு சரசரத்துமா என்ன? கருநாகங்களையே கண்டகினம் புத்தீசலுக்கு சரசரத்துமா என்ன? சரி, விஷயத்துக்கு வருகிறேன். தாய்மொழி தினமதில் தமிழுக்கு விழாவெடுத்து இழப்பே இனியம் பரமாவா என்ற தலைப்பெடுத்து, தாய்மொழி தினமதில் தமிழுக்கு விழாவெடுத்து இழப்பே இனியம் பரமாவா என்ற தலைப்பெடுத்து, தேசத்தாய் புகழை நாசூக்காய் கவிசொப்ப தேச கவிஞனவன் புதுவையின் கவிதையில், தேசத்தாய் புகழை நாசூக்காய் கவிசொப்ப தேச கவிஞனவன் புதுவையின் கவிதையில், புது புரட்சி செய்ய நாம் எழுவர் எழுந்திங்கி வந்தோம். புது புரட்சி செய்ய நாம் எழுவர் எழுந்திங்கி வந்தோம். சொத்துளந்து சுகமுழந்து சொந்த பந்தம் தானிழந்து முள்ளிவாய்க்காலில் முழுது விளந்து முள்வேலிக்குள் முடங்கமும் நந்திக்கடல் குறுக்கறுத்த வட்டுவாகல் பாலம் தனில். சொத்துளந்து சுகமுழந்து சொந்த பந்தம் தானிழந்து முள்ளிவாய்க்காலில் முழுது விளந்து முள்வேலிக்குள் முடங்கமும் நந்திக்கடல் குறுக்கறுத்த வட்டுவால் பாலம் தனில். அணி அணியாய் நொந்து நடந்தவரை நீர் நிறைந்த உடல்களை வழிநடுக ஏறி வந்த உடலங்கள் குருதியில் சிவந்த நந்திக்கடலிடை நிம்மதி இழந்து நீர நடந்தவரை பொத்திரில் தொடங்கி பொடிகட்டி வரையென என்றோ அடியெடுத்து இழப்பே இனியம் பலமென்றான் ஈழக் கவிஞன் புதுவைவன். புது கவிதை அத்தினமாய் சொன்னான், இன்றே நடப்பதை என்றோ சொன்னான். போர்க்களத்தில் புரட்சி செய்தவரை கவிதை போதொடுத்து பெரும் கிளர்ச்சிகள் செய்தான், புதுமைகள் பல சொன்னான். புது கவிதை அத்தினமாய் சொன்னான், இன்றே நடப்பதை என்றோ சொன்னான். போர்க்களத்தில் புரட்சி செய்தவரை கவிதை போதொடுத்து பெரும் கிளர்ச்சிகள் செய்தான், புதுமைகள் பல சொன்னான். எங்கள் தேசமது காணாது கண்டுவிட்ட காவியத்தை ஆண்டவர்க்கும் ஆண்டவர்க்கும் கவிபாடிய மாமணியை, எங்கள் தேசம் அது காணாது கண்டுவிட்ட காவியத்தை ஆண்டவர்க்கும் ஆண்டவர்க்கும் கவிபாடிய மாமணியை, வெள்ளை கொடியுடன் சென்றவரை சாகரித்தது வீரமெனில், வெள்ளை கொடியுடன் சென்றவரை சாகரித்தது வீரமெனில், பகையே நீ தந்த இழப்பே இனியம் பலமாய் எழுந்திருப்போம். பகையே நீ தந்த இழப்பே இனியம் பலமாய் எழுந்திருப்போம். தேசத்தை காதலித்தவன் தேசமெங்கும் கவியானான். தேசத்தை காதலித்தவன் தேசமெங்கும் கவியானான். தமிழர் தேசத்தின் கவி சக்கரவர்த்தி வெட்டியபுரத்து விட்டாசு கவிஞனையே பட்டியலில் விங்கியவன். தமிழர் தேசத்தின் கவி சக்கரவர்த்தி வெட்டியபுரத்து விட்டாசு கவிஞனையே பட்டியலில் விங்கியவன். புதுவை என்ற பேரறிஞன் சொல்லும் வைர வரிகளிவை, புதுவை என்ற பேரறிஞன் சொல்லும் வைர வரிகளிவை, இழந்து போனவனுக்கு வாழ்க்கை உயரம், எழுந்து நடப்பவனுக்கு எல்லாமே மதுரம். துயரம் அழுவதற்காகவல்ல எழுவதற்காக என்று எழுதி இழப்பே இனியம் பலவென்றான். தேசத்தை காதலிக்க கற்றுக்கொள், பெற்ற தாய் சுமந்தது 10 மாதம், நிலம் சுமப்பது ஒரு நீண்ட காலம். அன்னை அடியில் கீழிறங்கி அடுத்த அடியை நினைத்தது தேசத்தின் நெஞ்சில்தானே. இறுதியில் புதைத்தோ எரித்தோ எருவாவது தேசத்தின் மடியில்தானே. நிலமிழந்து போனால் இனமழிந்து போகும், ஆதலால் தேசத்தை காதலி என்றான் என் தேச கவிஞன் புதுவை. நிலத்தை காதலிப்பதா எப்படி என்று சீசி நீ என்னை கேட்கிறாய். நிலத்தை காதலிப்பதா எப்படி என்று சீசி நீ என்னை கேட்கிறாய். தமிழனை தாய்மடியில் நீ புரண்டளவில்லை, அன்னை மன்னரை அன்பு செய்யவில்லை, தாயகத்தை காதலிக்கவில்லை. அதனால் தானே 6 கோடி தமிழர் இருந்தும் உனக்கென்று ஒரு வீடு கிட்டவில்லை. அகதியாக எத்தனை தெருக்களில் அலைகின்றாய், இரவற்றினை இன்றும் படுகின்றாய். மூக்கு சீரக்கூட பயந்து பேச்சில் வந்து கிடக்கிறாய். பகைவரின் பாதைகளுக்கு கூட பூசை செய்கின்றாய். குடங்கி குடங்கி நீ கூணலாகி போனாய்.
தாயகத்தை காதலித்திருப்பார் தமிழனே. உன் மேனியில் இருந்து பன்னீர் விசிறும், நனைந்த மயில் கூட கறக்கும், 1000 கோடி சூரிய பிரகாசம் உன் கண்ணில் இருந்து வீசும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்குள்ளேயும் இளம் கசிந்து நீர் ஊறும். கீரிமலை கேணியை யாரிடமோ கொடுத்துவிட்டு தேசத்தை காதலிப்பது எப்படி என்று இடம் கேட்கிறாய். கீரிமலை கேணியை யாரிடமோ கொடுத்துவிட்டு தேசத்தை காதலிப்பது எப்படி என்று இடம் கேட்கிறாய். இளம்பெயினியம் பலமாவாய் புதுவை கவிஞரின் புயலான கவியுடன் தேசத்தை நாம் காதலிப்போம். தேசம் என்றாய், தேசமின் சக்தி, தேசமின் மூச்சு. வேறொரு வீட்டில் விருந்தாளியாக பட்டு வேட்டியுடன் இருப்பதை விட சொந்த வீட்டில் கோவணத்தில் இருப்பதே சுகம். மட்டக்கிழப்பு மணியில் தவழ்வே திருவோணமலை அழகின் சிகரம். இலத்தின் முலையென நிமிர்ந்த கோணேசர் மலைக்கு பின்னே சூரியன் வானில் பூசும். தம்பலகாமத்து நெல்வயல்களில் வெட்டி அடுக்கிய சூட்டின் வாசம். மூக்கு நுனியை முத்தமிடும் போது நாக்கில் நீரூறும். பச்சையரிசி சோறு படுசி. பன்முளத்து தயிருக்கு ஏது நிகர், வன்னி மண்ணிற்கு ஏது குறை. கொம்பு தேனும் பாலைப்பழ காலத்து பன்றி கொழும்பும் நந்திக்கடல் நண்டும் உண்டு மகிழ்ந்தவனுக்கு உண்மை தெரியும். வங்கம் அறிகின்ற கடல் மாதோட்ட பெண்களது என்ற தேவார பாட்டை பாலாவியின் கரையில் பாடு. காற்றில் கலந்து உலகுக்கு உலாவரட்டும் தேசத்தை காதலித்திருப்பார். இழப்பே இனிய பலமாக தேசத்தை காதலித்திருப்பார். உடன் கீறி விதை போட்டால் உணவின்றி மரமாகும். கடல் மீது வலை போட்டால் கரையெங்கும் மீனாகும். இவளின் சேலையை பற்றி இதா ஒருவன் தெருவில் இருக்கின்றான். இவளின் சேலையை பற்றி இதா ஒருவன் தெருவில் இருக்கின்றான். பார்த்து விட்டு படுத்துறங்குவனே நீட்டி படு, உனக்கு நெருப்பு மூட்டி கொடுத்த அவனுக்கு வசதியாக இருக்கட்டும். பார்த்து விட்டு படுத்துறங்குவனே நீட்டி படு, உனக்கு நெருப்பு மூட்டி கொடுத்த அவனுக்கு வசதியாக இருக்கட்டும். உன் ரோச நரம்பை யாருக்கு விட்டுவிட்டு பேசாமல் கிடக்கிறாய். உன் ரோச நரம்பை யாருக்கு விட்டுவிட்டு பேசாமல் கிடக்கிறாய் என்று கோபக்கலுடன் கவியால் கேள்வி கொடுத்தான் கவி பேரரசர் புதுவை. ஊர் பிரிந்தோ ஏதும் எடுக்கவில்லை. அகப்பட்ட கொஞ்சம் அரிசி பருப்பு 2 பாய் இருமல் மருந்து மனைவியின் மாட்டுடுப்பு 3 காட்சி போய் கிடக்கின்ற மிதிவண்டி காணி உறுதி அடையாள அட்டை அவ்வளவே புறப்பட்டு விட்டோம். இப்போது உணர்கிறேன் உலகின் தாளாத துயரது ஊரிழந்து போதல்தானே. புதுவைகள் வரிகளை புலம்பெயர்ந்தவர்களிடம் கேளுங்கள். ஊரிழந்த துயரத்தை உள்ளூர உடைப்பார்கள். ஏனெனில் நிலமற்று அயற்படும் அவர்களை பெரும் துயரம். கால நதிக்கரையில் கால் நடைந்தவாறு நீள நடந்து கரைமேல் சுவடுகளை கவிதைகளாக்கிய புதிய விதிகளில் பிறப்பில் புது கவிதைகளில் வேண்டியவை நினைக்க வேண்டாத அழிய எஞ்சியவற்றில் உயிர் வாழும் ஈழத்து கவிஞன் புதுவையினர் எண்ண கிடக்கைகள் சுத்துமாத்துகளுக்கும் சாணக்கியர்களுக்கும் எண்ணளவும் புரியாது. வேண்டியவை நினைக்க வேண்டாத அழிய எஞ்சியவற்றில் உயிர் வாழும் ஈழத்து கவிஞன் புதுவையினர் எண்ண கிடக்கைகள் சுத்துமாத்துகளுக்கும் சாணக்கியர்களுக்கும் எண்ணளவும் புரியாது. இளம் தொட்டு நீள கவி செய்தான், களம் தொட்டு வீர வரி சொன்னான், இளம் சொன்னான், போர்க்களம் சொன்னான், யுத்தம் சொன்னான், தமிழர் நிலத்தில் ரத்தம் சொன்னான், ஈழ வளம் சொன்னான், எதிரியவன் பலம் சொன்னான், நடைமுறை காட்டில் விடல்களை பௌத்தர் குடியேற்றம் சொன்னான், வெள்ளரசு மரம் சொன்னான், மலையெல்லாம் புத்தர் சிலை சொன்னான், வீட்டு முற்றத்தில் விகாரி சொன்னான், ஆரிய குளம் சொன்னான், ஆரியன் வருகை சொன்னான், பிரித்தோதும் சத்தம் சொன்னான், கையகர் துரோகம் சொன்னான், ஈரர்கள் இழிநிலை சொன்னான், நிலமிழந்த கதைகள் சொன்னான், நிம்மதி இழந்த வாழ்வு சொன்னான், துரோகத்தின் துலங்கள் மணியாய் சொன்னான், துச்சாளர் கூட்டம் அணியாய் சொன்னான், எல்லாம் சொன்னான், எளிதாய் சொன்னான். இவன் சொன்ன வரிகள் எல்லாம் இழந்த தேசமதை உணர்வோடு மீட்க உரம் சேர்க்கும். இளம் தொட்டு நீள கவி செய்தான், களம் தொட்டு வீர வரி சொன்னான், இளம் சொன்னான், போர்க்களம் சொன்னான், யுத்தம் சொன்னான், தமிழகத்தின் ரத்தம் சொன்னான், இளவளம் சொன்னான், எதிரியவன் பலம் சொன்னான், அடர்நிலை காட்டில் இடநிலை பௌத்த குடியேற்றம் சொன்னான், வெள்ளரசு மரம் சொன்னான், மலையெல்லாம் புத்தர் சிலை சொன்னான், வீட்டு முற்றத்தில் விகாரி சொன்னான், ஆரிய குளம் சொன்னான், ஆரியன் வருகை சொன்னான், பிரித்தோதும் சத்தம் சொன்னான், கயவர்கள் துரோகம் சொன்னான், ஈரர்கள் இழிநிலை சொன்னான், இளமிழந்த கதைகள் சொன்னான், நிம்மதி இழந்த வாழ்வு சொன்னான், துரோகத்தின் துலங்கள் மணியாய் சொன்னான், துச்சாளர் கூட்டம் அணியாய் சொன்னான், எல்லாம் சொன்னான், எளிதாய் சொன்னான். இவன் சொன்ன வரிகள் எல்லாம் இழந்த தேசமதை உணர்வோடு மீட்க உணவு சேர்க்கும். இறுதியாய் சில வரிகள்: அழித்தவரை அரவணைக்காதே, படித்தவரை பல்லக்கில் சுமக்காதே, முள்ளிவாய்க்கால் கட்டியை இங்கித்தும் மறவாதே, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத பதிவதனை. அழித்தவரை அரவணைக்காதே, படித்தவரை பல்லக்கில் சுமக்காதே, முள்ளிவாய்க்கால் கட்டியை இங்கித்தும் மறவாதே, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத பதிவதை. கைதிகள் காணாமல் ஆக்கப்பட்டோர்
எரிக்கப்பட்டவர், உயிருடன் புதைக்கப்பட்டவர், சரணடைந்து சாகடிக்கப்பட்டவர், அங்கங்களை இழந்தோர், அனாதைகள் எல்லாம் சேர்த்து வெறும் தேசம் இழப்பில் கண்டவெளி பெருவெளிதான். கைதிகள், காணாமல் ஆக்கப்பட்டோர், எரிக்கப்பட்டவர், உயிருடன் புதைக்கப்பட்டவர், சரணடைந்து சாகடிக்கப்பட்டவர், அங்கங்களை இழந்தோர், அனாதைகள் எல்லாம் சேர்த்து தேசம் இழப்பில் கண்டவெளி பெருவெளிதான். பெருவெளியை வழியாக்கி இழப்பை இனியம் பலமாக்கி பலவென கொள்வோம். பெருவெளியை வழியாக்கி இழப்பை இனியம் பலவென கொள்வோம். இன்னும் உறவான கால்களால் உணர்வோடு நடப்போம். இன்னும் உறவான கால்களால் உணர்வோடு நடப்போம். ஆண்டவர் அவரானை அரணாக இருக்க மாண்டவர் ஈகத்தால் தேசம் அது விடியட்டும். ஆண்டவர் அவரானை அரணாக இருக்க மாண்டவர் ஈகத்தால் தேசம் அது விடியட்டும். வாய்ப்புக்கும் வாய்மொழிகள் தவிப்பு எனும் தரப்பில் தவிர்க்க முடியாதவராய் குறிப்பிட்டிருக்கும் முன்னணி ஆசிரியர் எங்கள் புதுசம் பங்கேற்று தாய்மொழிக்காய் உலகாலும் தலைமை தலை வணங்கி தாய்மொழி புகட்டிய பேராசான்களே, தாய்மொழி கழிவிடும் அவை அன்பர்களே, இழப்பை இனி பலவென்று இனிது நவிழ்ந்திடும் கவி அரங்கத்தின் தலைமை கவியை, புதுவையின் கவியை புது வெறுவுடன் பகிர்ந்து இளம் கலைஞர்களே உமை வணங்கி, புதுவையின் கவியை புது வெறுவுடன் பகிர அவையில் வந்த இளம் கலைஞர்களே உமை வணங்கி, புதியதொரு அரங்கம் இது கவி அரங்கில் புதியதொரு அரங்கம். இழப்பை நாடி அதற்கு இதயம் அளித்து, புத்துணர்வு ஊட்டி புதுத்தெளிவேற்ற, புத்துணர்வு ஊட்டி உமக்கு புதுத்தெளிவு ஏற்ற புதுவை வரிகள் அல்ல அவை வைர வரிகள். எவ்வாய் பாட்டால் இயம்பிட துணிந்தோம். புதுவை வரிகளை எவ்வாய் பாட்டால் இயம்பிட துணிந்தோம். பார்வையற்ற குருடராய் பகலும் இருட்டாக, நாம் பார்வையற்ற குருடராய் பகலும் இருட்டாக பாலை வரமாக மனத்த உணர்வுகளிடையே தேடல் எதை தியாகம் அது எங்கும் இல்லை. நேர்மை நீண்ட நாள் தொலைந்து சத்தியம் சற்றும் இல்லை. கருத்து சுதந்திரம் காலவதியாச்சு. மீறி கதைத்தால் மிக அண்மையில் காலம். இதில் இங்கு மீறி கதைத்தால் மிக அண்மையில் காலம். இந்த தொடர் கதையின் ஒரு துடுப்பாக இழப்பே இனி பாலமாய் என இதயத்தில் வெடித்த விருமாண்ட எண்ணம். தலைமை கவியின் இதயத்தில் வெடித்த விருமாண்ட எண்ணம். புதுவையின் கவியை ஒரு முறை நான்
தமிழரே தாகத்துக்கு தண்ணீர் தேடினோம், காணல் நீரே கண்ணுக்கு தெரிந்தது. இன்று வரை புதுவையின் வரிகளில் சில வரை கருத்துக்காய் இடையில் நுழையும். புதுவையை உன்னை மீண்டும் கேட்டு அமைதி குஞ்சுக்காக அடை வைத்திருந்தோம், கூட்டுக்குள்ளேயே எல்லாம் கூழாகி போனது. அமைதி குஞ்சுக்காக அடை வைத்திருந்தோம், கூட்டுக்குள்ளேயே எல்லாம் கூழாகி போனது. பறந்து வந்த பருந்துக்கு விழுந்து வைப்போம், எச்சத்தையும் தலையில் விட்டுவிட்டு எழுந்து போனது. நாகபாம்புக்கு மகுடி ஊதினோம், நாம் நாகபாம்புக்கு மகுடி ஊதினோம். நன்றாக ஆடிவிட்டு நச்சு பெற்றைகளையே நமக்கு காட்டியது. மரங்கள் துளித்து வசந்தம் வருமென காத்திருந்த போது அக்கினி காற்றின் அனலே வீசியது. மரங்கள் துளித்து வசந்தம் வருமென காத்திருந்த போது அக்கினி காற்றின் அனலே வீசியது. அழகிய கனவு கலைந்து விடுமென, அழகிய கனவு கலைந்து விடுமென்று விழிமூடி கிடந்தோம். கனவு மெய்ப்படவில்லை. பிச்சை வாங்குவதற்கு பேரா பேச்சுவார்த்தை. முச்சை அறுத்து விட்டது, இனி நூலை விட்டு கொடுத்தாலும். முச்சை அறுத்து விட்டது, இனி நூலை விட்டு கொடுத்தாலும் பட்டம் வேறாது, நம் பட்டம் வேறாது. மேடைக்கு புதிய நடிகை வந்தார், நல்ல நடிப்புடன் நாடகம் ஆடினார். கலையற்ற கலை படிப்பு என்பதால் பெரிய படிப்புக்காரியின் பொய்வேடம் நீண்ட காலத்துக்கு நிலைக்கவில்லை. இடைவேளையுடன் திரை விழுந்தது. ஈழத் தமிழர் தம் தமிழர் ஏமாளிகள் என்ற கதை திருத்தி எழுதப்பட்டதை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. இனி அமைதிக்கு வந்த அன்னப்பறவை குண்டு சுமந்து வந்து கொட்டும் கொட்டட்டும். விடுதலை நாட்டில் குருதி நீரில் தான் விளையும் என்றால் ரத்தம் சிந்துவதற்கு என்ன பெயர் தெரியுமா? வரலாற்று கடமை. உயிர்விலை கொடுத்துத்தான் உரிமை பெற முடியுமானால் சாவுக்கு என்ன பெயர் தெரியுமா? தலைமுறைக்கான விலை கொடுப்பு. நேற்று பேச்சென்ற போது பெருமைப்பட்டவரை இன்று போகின்ற போது மட்டுமே பேசாமல் கிடக்கின்றார். உலக பரப்புக்கு ஒதுங்கி வாழும் தமிழருக்கு வேறுட ஒரு விளைநிலம் வேண்டும். அது தமிழர் பிரதேசமாக அமையட்டும். முகவரியற்ற நாடோடி கூட்டமாக தமிழர் முகமிழந்து போகக்கூடாது. முகவரியற்ற நாடோடி கூட்டமாக தமிழர் முகமிழந்து போகக்கூடாது. நிமித்த வாழ்வு வேண்டும், அது இங்கேயே முறை கொள்ளட்டும். நிமித்த வாழ்வு வேண்டும், அது இங்கேயே முறை கொள்ளட்டும். தாய்மொழி தினமதில் தமிழர் முடிப்புற்று தேசத்தில் எவருக்கான அடையாளம் வந்து நிலைத்திட புதுவையில் நுழையுங்கள், அவன் பொற்பெறி சுவையுங்கள். எமது ஈழ மக்கள், எமது பிரதேச மக்களுக்காய் அவன் சொன்ன வார்த்தைகள், ரத்தம் தோய்ந்த மையினால் அவன் எழுதிய வசனங்கள், அவை உங்களை எழுப்போம். நீங்கள் இந்த தேச விடிவிற்காய் உழைப்பீர்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். முகவரியாய் மாங்குளம் அந்த மைந்தன் நாம் இனிக்கும் தமிழுக்கும் எமையாண்ட தலைமகனுக்கும் அவன் கவி பாகோதே வழிதந்த பெருமை கிழவனுக்கும் கவியரங்க தலைமைக்கும் கற்றறிந்த தமிழ் சபைக்கும் பொற்றமலில் நல்வணக்கங்கள். தற்கொலையாளர்கள் இதுதான் தலைப்பு. அடிமுடி அறிவு முடியாத அற்புதம். தற்கொலையாளர்கள் சாவுக்கு தேடி குறித்த சரித்திரம். கந்தகத்தினை மேனியில் கட்டிய சந்தனம். வீதி உலாவுக்காக வெளியில் வராத விக்கிரகம். உயர் மூச்சை ஊதிவிடும் உன்னதம். அடிமுடி அறியாத அற்புதம். தென்றலும் புயலும் சேர்ந்ததான கிழமை. இவர்களை எழுதத் தொடங்கினால் எந்த மொழியும் தோற்று போய்விடும். வார்த்தைகள் வரும் அடையும். உளவியலாளர்கள் உள்ளே வந்தாலும் வெறும் கையோடு தான் வழியில் திரும்புவார்கள். அடுத்த வார்த்தை வராது. சித்திரக்காரர்களும் தீப்பிழமை தான் தீட்ட முடியும். சித்திரக்காரர்களும்
தீப்பிழப்பைத்தான் திருத்த முடியும். பக்கத்தில் இருந்து பழகியவர்கள் கூட குறிப்புகள் மட்டும்தான் கூற முடியும். பக்கத்தில் இருந்து பழகியவர்கள் கூட குறிப்புகள் மட்டும்தான் கூற முடியும். ஆழ தோண்டினாலும் மூலவே தெரியாது. ஆழ தோண்டினாலும் மூலவே தெரியாது. சமுத்திர நீரை அகப்பையில் அள்ள முடியாது. ஓடும் முகலை ஏழியில் வைத்து நிறுத்த முடியுமா? எதிரியின் எந்த வலுவும் இறுதியில் இவர்களிடம் சரணடையும். கடைசி நொடி வரை சிரித்தபடியே திரிவர். கடைசி நொடி வரை சிரித்தபடியே திரிவர். மறுநாள் வெடித்த செய்தி வெளிவரும் போது ஜாதகமும் சோதிடமும் தங்களுக்கு தாங்களே தீமூட்டிக் கொள்ளும். காலால் நடந்து வாயால் ஒளிந்து கையால் தலை வாரி கொண்டு எல்லோரையும் போலவேதான் இவர்களும். உள்ளே எரியும் விடுதலை தணல் மட்டும் வேறுபட்டது. உயிர் பூவை கிளி எறிந்து விடுதலைக்கு விலை கொடுக்கும் வித்தியாசமானவர்கள். கிட்ட நெருங்க முடியாத இலக்குகளை கூட தொட்டு அசைத்துவிடும் துணிச்சலவைகள். முதலில் வேர்க்குரு போட்டாலே 300 மருந்து தேடும் உலகில் சாவை தம் தோள்களில் சுமந்து நொடிகளை கணக்கிட்டு நகரும் மூதனங்கள். காற்றிலும் நீரிலும் இவர்கள் கலக்கும் போது காற்றுக்கும் இருக்கும் நீர் நெருப்பாகிவிடும். இவர்களுக்கு சூரியன் கைகளுக்கு தூரம்தான். பசுவின் சமுத்திரம் உலகால் ஆழம்தான். தெற்கொடையாளர்கள் தலைவனின் தலை வாரிவிடும் புயல்கள். தாயை நேசிக்கும் அளவிற்கு தலைவனையும் நேசிப்பவர்கள். தாய் நிலத்தை மட்டுமே யாசிப்பவர்கள். ஆவியும் அடுத்த கணம் பற்றிய அச்சம் இவர்களின் அகராதியில் ஐக்கியப்படவில்லை. ஜூலை 5 கடுமைக்கும் பெருமை சேர்த்த நாள். சிறுத்தை ஒன்று முதல் கரும் சிறுத்தையாகிய நாள். நெல்லியடியில் சொல்லியபடி நெத்தியடி அடித்து புதிய வரலாறு எழுதப்பட்ட நாள். எல்லாம் சரி. வடமராட்சி எமது கட்டுப்பாட்டில். கொழும்புக்கு செய்தி அனுப்பியவனின் வாய் மூட முன்னர் சமைப்பறைகள் கிடந்த நாள். சாவு நேரே ஓடி வந்து முகத்தில் சந்திக்கும் என்று எதிர் எப்படி எதிர்பார்த்திருப்பான்? உயிர் ஆயுதம் வருவானது. தற்கொலையாளர்கள் தேவை அறிந்து செல்பவர்கள் அன்று, சாவை தினம் சந்திப்பவர்களும் அன்று. இவர்கள் வசந்தம் தழுவாத கொடிகளோ, முகில்கள் முத்தமிடாத மலை முகடுகளோ அல்ல. இதயம் பாடவர்களும் அல்ல. பரியாய் உருகும் நெஞ்சிற்கும் பாகாய் இனிக்கும் வாழ்க்கைக்கும் உரிமையாளர்கள். வெடித்த பின்னரும் இவர்கள் எல்லோரும் வெடித்ததற்கு வருவதில்லை. சுவரொட்டியில் சிரிப்பவர்கள் சிலர்தான். நடுகள் நாயகர்கள் ஆகும் வாய்ப்பும் எல்லோருக்கும் வாழ்த்திட போவதில்லை. கல்லறை ஊட இல்லாத காவியமாய் வாய்விட்டு சொல்லியலும் வாய்ப்பும் இல்லாமல் சிலருக்கு வெளியே தெரியாத வேரின் வாழ்வு. பலருக்கு மரணம் வாழ்வின் முடிவு. தற்கொலையாளரின் ஜனனம் மட்டும் மரணத்தில் தான் ஆரம்பம். கால நதியில் இவர்கள் ஓடி கரைய மாட்டார்கள். மற்றவர்களுக்கு இனி என்ன செய்வதென்று தலைவலிக்கும் போதுதான் இந்த சுகந்த ஊதுபத்திகள் உடல் வெடித்து சிதறுவார்கள். ஊரறியாமலே உண்மைகள் உறங்கும். ஒரு பெரும் சரித்திரம் உண்மையாய் உறங்கும். வேருக்கு மட்டும்தான் விருதினை புரியும். வெடிமருந்தேற்றிய வேர்வையை தெரியும். ஊரறியாமலே உண்மைகள் உறங்கும். ஒரு பெரும் சரித்திரம் உண்மையாய் உறங்கும். வேருக்கு மட்டுமே விடுதலை புரியும். வெடிமருந்தேற்றிய வேர்வையை தெரியும். பூகம்பத்தை போத்தலில் அடைத்தது போல வந்த வரிகளில் வென்ற வரிகளை வை. பூகம்பத்தை போத்தலில் அடைத்தது போல வந்த வரிகளில் வென்ற வரிகளை வை. தற்கொலையாளர்களுக்கு காணிக்கை என்ன? கண்ணீரா? கல்லறையா? இல்லை, எதுவுமே இல்லை. நெஞ்சில் நினைவே
தற்கொலையாளர்கள் அடிமுடி அறிய முடியாத அற்புதம். கொண்ட லட்சியம் கொண்ட நாதர்களின் கொள்கைமா வீரரின் காலடி தன்னிலே நின்று கொண்டொரு சத்தியம் செய்கின்றோம். நிச்சயம் நாளை தமிழ் தேசம் காண்போம். கொண்ட லட்சியம் கொண்ட நாதர்களின் கொள்கைமா வீரரின் காலடி தன்னிலே நின்று கொண்டொரு சத்தியம் செய்கின்றோம். நிச்சயம் நாளை தமிழ் தேசம் காண்போம். நன்றி வணக்கம். அடுத்து விடுதலை எனும் தலைப்பில் இப்போ விடுபட்டான் காலம் முன்னணிக்குள் முயன்று முன்னோர் சுழற்சி நமது விடுதலை பயணத்தில் பல்வேறு துரோகங்கள் பல்வேறு துயரங்களை சந்தித்த நமது பயணத்தினுடைய புதுவை ரத்னதுரையுடைய கவிதைகளை இங்கு படிக்கலாம் என நினைக்கின்றேன். ஊரங்கும் உயர்ந்துள்ள கற்பக விருட்சங்களே, ஊரங்கும் உயர்ந்துள்ள கற்பக விருட்சங்களே காத்திரங்கள். வீசும் காற்றெல்லாம் தலை சாய்த்து, வீசும் காற்றெல்லாம் தலை சாய்த்து தாளம் போடுவதை நிறுத்தி கசக்தி வருக. உரம் பெற்ற வைர உடலாகும், உரம் பெற்ற வைர உடலாகும். குனியோவெனில் வரலாறு உமக்குண்டு, குனியோவென்னும் வரலாறு உமக்குண்டு. பகைவனுக்கு இதனை உணரச் செய்வீர், பகைவனுக்கு இதனை உணரச் செய்வீர். கோடி படைகள் நிமிர்ந்த தேசம் இது, குளியோவென மன உறுதி என. கோடி படைகள் நிமிர்ந்த தேசம் இது, குளையாவென மன உறுதி என. படலிகளும் வரிசை கொள்க, புயலுக்கு அசையாத படைகளே தமிழர் தேசத்து தருக்களே. புயலுக்கு அசையாத படைகளே தமிழர் தேசத்து தருக்களே. கடுக்கு வாடேத்தி களத்தில் இறங்குக, கடுக்கு வாடேத்தி களத்தில் இறங்குக. ஊர் புகுந்த பகையே உனக்கு ஒன்றுரைப்போம், ஊர் புகுந்த பகையே உனக்கு ஒன்றுரைப்போம். விரட்டை நாயன விரட்டி சுடுகுழல் வேலியாய் சுற்றி வளைத்து கூட்டுக்குள்ளே இழுத்து சென்றாய். ஒப்புதலின்றி உள்ளே கொண்டு சென்றாய். அவர்கள் அப்பாவிகள் அல்ல அமுக்க வெடிகள், அவர்கள் அப்பாவிகள் அல்ல அமுக்க வெடிகள். கோர பற்களின் கூற மரியாது, கோர பற்களின் கூற மரியாது. உன் பாதத்தில் வந்து பணிந்தனர் சிலர். இவர்கள் உன் விசுவாசிகள் அல்ல, இவர்கள் உன் விசுவாசிகள் அல்ல அடி வருதிகள். சாகும் வரை சிம்மாசனம் தமக்கு என்றிருப்போர், சாகும் வரை சிம்மாசனம் தமக்கு என்றிருப்போர். ஆங்கிலேயர் காலத்தில் இருந்தே அடங்கி போகும் பயிற்சி எடுத்த பரம்பரையினர். நீ நச்சு விளக்கு என்று அந்த வீட்டுக்குள்ளே விளங்கவில்லை. வெட்டாமரை மலர்கள் ஆரிய குலத்திலும் மலர்ந்துள்ளதாமே, வெட்டாமரை மலர்கள் ஆரிய குலத்திலும் மலர்ந்துள்ளதாமே. நீள கயிற்றில் கால்களை கட்டி ஆட விட்டுள்ளாய், பெருவாழ்வு கைவரப் பெற்றுள்ளதாய் எம்மில் சிலர் பொச்சடைக்கின்றனர். உன்னை நச்சுப்பட்கள் கலற்றிய நாகபாம்பு என எம்மில் சிலர் தொட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆமைக்காரன் நல்லவன் இப்படி இருப்பான தெரிந்தால் எப்போதே வந்திருக்கலாம். ஆமைக்காரன் நல்லவன் இப்போது இருப்பான தெரிந்தால் அப்போதே வந்திருக்கலாம். அன்பாக பழகினால் அவனும் மனிதன் தானே. காற்றோடு காற்றாக கலந்து இந்த கதைகளும் எழுந்துதான் வருகின்றன. காற்றோடு காற்றாக கலந்து இந்த கதைகளும் எழுந்துதான் வருகின்றன. விடுதலையின் விலாசம் அறியாது இன்னும் சிலர் நமக்குள்ளே இருக்கலாம். விடுதலையின் விலாசம் அறியாது இன்னும் சிலர் நமக்குள்ளே இருக்கலாம். வீட்டுக்கு திரும்புவதை விடுதலை என்று வந்து வாசலில் நிற்கின்றனர். புரதான வாழ்வின் பெருமை அறியாது நிவாரண வரிசையில் நிற்பதே தொழிலென எட்டியுதைக்கும் கால்களுக்கு முத்தமிட்டபடி புத்துயிரில் சிலர் உன்னை பார்த்து புன்னகைக்கலாம். சிங்க கொடியை நீ ஏற்றும் போது நந்தி கொடியேற்றும் 4 பேர் இல்லை என்று அழைக்கின்றாய். சிங்க கொடியை நீ ஏற்றும் போது நந்தி கொடியை ஏற்றும் 4 பேர் இல்லை என்று அழைக்கின்றாய். கூப்பிட்டு அழைத்தாவது கொடியை ஏற்றுவோம், கூப்பிட்டு அழைத்தாவது கொடியை ஏற்றுவோம். வானமும் வசமன்று வாழ்த்தி பாடிய சிலரை இங்கு
இங்கு காணவில்லை சந்தன கவிஞர்களே. வானமும் வசமன்று கவிபாடிய இங்கு சிலரை காணவில்லை சந்தன கவிஞர்களே. உனக்கு வந்தனம் பாட வந்திருப்பார்கள், வாசலில் நிற்க வைக்கவும். அவர்கள் பாடலோடு அச்சிரட்டும். புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை என்ற கவலையுடன் கலைந்து பட்டிமன்றம், கவியரங்கம், சொற்பொழிவு, அரங்கேற்றம், திருவிழா காலத்து திருவுஞ்சற்பாட்டு எல்லாவற்றுக்கும் பொருத்தமானவர்களே உனக்குள்ளே வந்திருக்கிறார்கள். ரோச நரம்பை அறுத்தறிந்து விட்டு பேச வரக்கூடியவர்கள், பகையுடன் இனி உறவில்லை என்று பாடியவர்களே உமக்கு என்ன நடந்தது? உள்ளி கண்ட இடத்தில் பிள்ளை பெறும் விந்தையை உமக்கு சொல்லித்தரது யார்? வலியா போவதெல்லாம் பொய்யாக இருந்து விட்டா வலிகாமம் போந்தீர். பொழுவதெல்லாம் பொய்யாக இருந்து விட்டா வலிகாமம் போந்தீர். உள்ளே செல்ல வரிசை நின்ற சிலர் வெளியே வந்தவர்களை பார்த்து விசிலடித்தார்களாம். பாட்டு கேட்கலாம், படம் பார்க்கலாம், தடுப்பாரின்றி தண்ணி அடிக்கலாம் என்றபடி சிலர் சென்றாராம். வெட்கம் கெட்டவனுக்கு எப்படி விடுதலை விளங்கும்? வெட்கம் கெட்டவனுக்கு எப்படி விடுதலை விளங்கும்? பற்றி இருந்த நெருப்பில் குடிந்து சுற்றி வளைப்பில் சிக்குண்டு எமது கதை முடிந்து போனதென்றால் பகைவனோடு வலிகாமம் போனீர். பற்றி இருந்த நெருப்பில் குளித்து சுற்றி வளைப்பில் சிக்குண்டு எமது கதை முடிந்து போனதென்றால் பகைவனோடு வலிகாமம் போனீர். எனக்கும் என் பிள்ளைக்கும் முடியுமானால் உறவுக்கும் எனது வயது வரை நடக்காமல் காலம் கழிந்தால் அதுவே போதும் என விடுதலை என்ன விடுதலை யாருக்கு வேண்டும்? பாடும் பழச்சோறும் பாடும் பரப்பும் நாடும் கிடைக்குமெனில் நமக்கவை போதும் என்றெண்ணி போனவருக்கு ஒன்றுழைப்போம். பாடும் பழச்சோறும் பாடும் பரப்புவை நாடும் கிடைக்குமெனில் நமக்கு அதுவே போதும் என்றெண்ணி போனவருக்கு நாம் ஒன்றுழைப்போம். அடிமை தரத்தை அற்புதம் என்று பதிகப்பாடி பல்லக்கில் சுமக்கவா அதிகம் விரும்பினீர். அடிமை தரத்தை அற்புதம் என்று பதிகப்பாடி பல்லக்கில் சுமக்கவா அதிகம் விரும்பினீர். அடிக்கடி நாக்கு வளைத்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி நாக்கு வளைத்துக் கொள்ளுங்கள். உங்களில் உப்புக்கள் உரைக்கட்டும், உங்களில் உப்புக்கள் உரைக்கட்டும். விரவிடம் ஊரில் வருவோம். இரவு இறைவாக நீள்வதில்லையே, இரவு இரவாக நீள்வதில்லையே. காலை பொழுதை கையில் தந்துவிட்டு இரவு கலைந்து கொள்ளும். காலை பொழுதை கையில் தந்துவிட்டு இரவு கலைந்து கொள்ளும். தமிழர் தேசம் பணிந்திடாது, தலைவன் நாமம் இருக்க தளர்ந்திடாது. தமிழர் தேசம் பணிந்திடாது, தலைவன் நாமம் இருக்க தளர்ந்திடாது. இடையிழைத்து எழுத துணிந்து எதிரி சேனை எதிர்வடைந்து தமிழர் சேனை கொடிகளேறும் தலைவன் பாதை விடியல் காட்டும். தமிழர் சேனை கொடிகளேறும் தலைவன் பாதை விடியல் காட்டும் என கூறி விடைபெறுகிறேன். தாகம் எனும் தலைப்பில் முன்னணியில் மூத்தவர்கள் நமக்கு அளித்தவரம் இன்ப தமிழுக்கு இவன் தமிழ் இன்னிசை தமிழர். மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உயிர்நீத்த அந்த உன்னத ஆன்மாக்களின் உன்னதமான லட்சியங்களை நினைவுறுத்தி இங்கு கூடியிருக்கின்ற அத்தனை அவையோருக்கும், மிகவும் குறிப்பாக இந்த கவியரங்களை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய திரு நாமனா காண்டிவனையா அவர்களுக்கும் மற்றும் தமிழாசான் திருமதி அருகிலே வீட்டிருக்கக்கூடிய திருமதி யோகநாதன் பங்கேற்செல்வி அவர்களுக்கும் எனது இந்நேர வந்தனங்களையும் ஆசிரியரையும் பெற்றுக்கொண்டு சர்வதேச தாய்மொழி தினமும் மாசி 21 தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழ் தேசத்தின் தீரா காதல் கொண்டவர்கள் நிறைந்திருக்கும் இந்த அவையிலே தாகம் எனும் தலைப்பை ஏற்று சிறியவன் நான் என் கன்னி கவியரங்கில் கவி பாட வந்துள்ளேன். சிறியவன் நான் என் கன்னி கவியரங்கில் கவி பாட வந்துள்ளேன். தாகம், இந்த தமிழினத்தின் தாகம் தான் என்னவோ. இந்த தமிழினம் எதற்காக தவிக்கிறது? இந்த இனத்தின் தாகம் எப்போது தீருமோ? தாகம், இந்த தமிழினத்தின் தாகம் தான் என்னவோ. இந்த தமிழினம் எதற்காக தவிக்கிறதோ? இந்த தாகம் எப்போது தீருமோ? இப்படி பல கேள்விகள். இவற்றில் சிலவற்றிற்கு பதில் தேடி செல்லுகையில் பாருங்கள்,
பரதேசிய கம்பெனிகள் கொண்டிருக்கும் பணத்தின் மீது கொண்ட தாகமா இருக்குமோ? பரதேசிய கம்பெனிகள் கொண்டிருக்கும் பணத்தின் மீது கொண்ட தாகமா இருக்குமோ? இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட தாகமெனில் அது இந்த தரணியை அளிக்கும் வரை ஓயாது. அது இந்த தரணியை அளிக்கும் வரை ஓயாது. சில இளம் சமுதாயம் வரலாறு அறியாது ஏங்கி தவிக்கும் திரைக்கவர்ச்சி மீது கொண்ட காதலாய் இருக்குமோ? சில இளம் சமுதாயம் வரலாறு அறியாது திரைக்கவர்ச்சி மீது கொண்டிருக்கும் தாகமாய் இருக்குமோ? இல்லை இல்லை, அதுவும் கிடையாது. சரி, அப்படியெனில் சற்று அரசியல் ரீதியாக நோக்கி பார்ப்போமே. கொள்கைகளுக்காக செயற்படாது தனிமனித துதிபாடுகின்ற மோக அரசியல் மீது கொண்ட தாகமாய் இருக்குமோ? கொள்கைகளுக்காக செயற்படாது தனிமனித துதிபாடுகின்ற மோக அரசியல் மீது கொண்ட தாகமாய் இருக்குமோ? இல்லை இல்லை, அப்படியும் இல்லை. சரி, அப்படி என்னதான் தாகம்? தமிழினம் தலைமுறையாக கடத்துகின்ற சுதந்திர தாகம். சரி, அப்படி என்னதான் தாகம்? தமிழினம் தலைமுறையாக கடத்துகின்ற சுதந்திர தாகம். தியாகம் செறிந்த வீரம் நிறைந்த மக்கள் கூட்டத்தால் கட்டமைக்கப்பட்டு நமக்கு கடத்தப்பட்டிருக்கின்ற சுதந்திர தாகம். இந்த சந்தர்ப்பத்திலே எமது தேச கவி புதுவை ரத்தினதுரை ஐயா அவர்களின் ஒரு கவிதையின் சில வரிகளை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். வீட்டுக்கு வேலை அல்ல நாட்டுக்கு எல்லை வேண்டும். வீட்டுக்கு வேலை அல்ல நாட்டுக்கு எல்லை வேண்டும். ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கு அர்த்தம் இருக்கின்றது. பிறப்புக்குமான இடைவெளிக்குள் எல்லோரும் பூமியில் பிறப்புக்குமான இடைவெளிக்குள் எல்லோருமே பூமியில் தாம் பிறந்ததை அடியா பதிவாக்கி போக முடியும். ஆனால் அதிகமானவர்கள் முயற்சிப்பதில்லை. சோம்பல் கதிரைகள் நம்மை எழும்ப விடுவதில்லை. விறகாகும் மரங்களைப் போல காய்ந்தும் விரிந்தும் சாம்பலாகி விடுகின்றோம். பூமி பந்தெங்கும் தெரிந்தவர்களாக ஒரு சிலரே உயர்த்தி நிற்கின்றார்கள். ஒரு தந்தை தந்தைக்குரிய கடமையை, ஒரு தாய் தாய்க்குரிய கடமையை, ஒரு கணவன் கணவனுக்குரிய கடமையை, ஒரு மனைவி மனைவிக்குரிய கடமையை விரும்பி செய்து முடிப்பதைப் போல ஒரு மனிதன் தன் மண்ணுக்குரிய கடமையை விரும்பி ஏற்றி செய்தல் என்பது, ஒரு மனிதன் தன் மண்ணுக்குரிய கடமையையும் ஒரு தமிழன் தன் தாயகத்திற்கான பணியையும் விரும்பி ஏற்றி செய்வது வெகு குறைவு. அன்னதான மண்டபத்தில் முதல் பந்திக்கு முன்னோர துடிக்கும் மனிதர்கள், அன்னதான மண்டபத்தில் முதல் பந்திக்கு முன்னோர துடிக்கும் தமிழர்கள் இரத்த தானம் என்றால் மட்டும் தன்னை ஒட்டியுணர்ந்தவனாக உருவகித்துக் கொள்கின்றான். அன்னதான மண்டபத்தில் முட்டி மோதிக்கொள்ளும் தமிழன் இரத்த தான முகாம் என்றால் மட்டும் தன்னை ஒட்டியுணர்ந்தவனாக உருவகித்துக் கொள்கின்றான். தாய் மண்ணுக்கு எல்லையிட வாருங்கள் என்றால் எழுந்து வராத தமிழன், தாய் மண்ணுக்கு எல்லையிட வாருங்கள் என்றால் எழுந்து வராத தமிழன் தன் குடியிருக்கும் வளவுக்கு மட்டும் 5 வேலையும் 12 வடலையும் போட்டு 24 பூசும் போட்டு விட்டு திறப்பை இடுப்பிலேயே வைத்திருக்கின்றான். இன்று தேவைப்படுவதெல்லாம் நாட்டுக்கு எல்லையே தவிர வீட்டுக்கு வேலையும் அல்ல, கூட்டும் அல்ல. தேவை ஏற்படும் போது மட்டும் தேசம் மங்களை அழைத்துக் கொள்கின்றது. இன்று அன்னை பூமி அழைப்பு விடுத்துள்ளார். இந்த காலத்தின் குரல் காற்றிலே பரவி பிறவி செவிடனுக்கு கூட அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றது. இந்த காலத்தின் குரல் காற்றிலே பரவி பிறவி செவிடனுக்கு கூட அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றது. தாய் நிலத்தின் வாழ்வும் தாழ்வும் தாய் நிலத்தின் வாழ்வும் தாழ்வும் சேய்களாகிய எங்களுக்கு சேரும்
எத்தனை காலத்துக்கு எங்கள் தேசம் சிறைப்பட்டிருப்பது? எத்தனை காலத்துக்கு எங்கள் தேசம் சிறைப்பட்டிருப்பது? இன்னும் எத்தனை வருடங்களுக்கு அன்னை மண் அழுது கொண்டிருப்பது? இன்னும் எத்தனை வருடங்களுக்கு அன்னை மண் அழுது கொண்டிருப்பது? நாங்கள் பதப்பட மிதிக்கும் போது மேம்பி சிரித்துக் கொள்ளும் தாயகம் எதில் முத்தமிட்டாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. நாங்கள் பதப்பட மிதிக்கும் போது ஏற்றுக்கொள்கின்ற தாயகம் எதில் முத்தமிட்டாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. தன் பிள்ளைகள் சிறுநீர் கழித்தால் தீர்த்த திருவிழாவாகவும் மலம் கழித்தால் சந்தன காப்பாகவும் ஏற்றுக்கொள்ளும் தாயகம் எதிரியின் செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வாறான நமது தேச கவியின் வரிகளை இன்று பதிவு செய்து இழப்பே இனியம் பலமாகும் என்கின்ற இந்த நிகழ்விலே சில வரிகளை இறுதியாக விட்டு செல்கின்றேன். இழந்தது போதும் தமிழினமே, இழந்தது போதும் தமிழினமே, இழப்பே இனியம் பலமாகும். இழந்தது போதும் தமிழினமே, இழப்பே இனியம் பலமாகும். இனப்படுகொலையே இறுதி ஆயுதமாகும். இனப்படுகொலையே இறுதி ஆயுதமாகும். விடியும் விடியும் நாளை வரும் தமிழருக்கு என்றொரு தேசம் வரும். விடியும் விடியும் நாளை வரும் தமிழருக்கு என்றொரு தேசம் வரும். தமிழினம் அதனை வென்றெடுக்கும். தமிழினம் அதனை வென்றெடுக்கும். போராட்ட வடிவம் மாறுதல் உண்டு. போராட்டங்கள் ஓய்வதுண்டோ? போராட்ட வடிவம் மாறுதல் உண்டு. போராட்டங்கள் ஓய்வதுண்டோ? இல்லை இல்லை. தமிழினம் தனது தேசத்தை அடையாது ஓய்வதில்லை. இல்லை இல்லை, தமிழினம் தனது தேசத்தை அடையாது ஓய்வதில்லை. தேசத்தை அடைவது மட்டுமா? இங்கு தேசத்திற்குள்ளே இருக்கின்ற பல்வேறு பிணக்குகளும் தீர்க்கப்பட வேண்டியது. சாதிய வேற்றுமைகள், மதவாதங்கள், பிரதேசவாதங்கள் என அத்தனையும் உடைத்தறிந்து ஒரு தமிழ் தேசம் எப்போது மலர்கின்றதோ அப்போது அந்த உன்னத ஆத்மாக்கள் சாந்திகளையும் இந்த மகிழை தெரிவித்து வாய்ப்பளித்தோருக்கு சிறந்தாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இறுதி கவிஞனாக தியாகம் என்ற தலைப்பில் வருகிறான் முன்னணியின் சக்தி இவன் இளைஞர் பாசறையின் பங்காளர் முழங்கெட்டு முழுமூச்சாய். தாய்மொழியில் அவரவர் பேச அந்த தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியாம் என் தமிழ் மொழியில் நான் பேசுகின்றேன் என்ற விடுக்கோடு அந்த திரியோடு எம்மொழியாம் செம்மொழியாம் தாய்மொழிக்கு தமிழ் மொழிக்கு தலைவணங்கி ஈழம் கனவோடு விதையான வீரர்களை என் நெஞ்சிருத்தி அவரோடு என் வணக்கங்கள். தாய்மொழியில் அவரவர் பேச அந்த தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாம் என் தமிழ் மொழியில் நான் பேசுகின்றேன் என்ற விழுக்கோடும் திடீரோடும் தமிழர் என்ற விழுக்கோடும் திடீரோடும் எம்மொழியாம் செம்மொழியாம் தமிழ் மொழிக்கு தலை சாய்த்து ஈழக் கனவோடு விதையான அந்த மாவீரர்களை என் நெஞ்சிருத்தி அகம் வணங்கி அவையோருக்கு என் வணக்கங்கள். தியாகம் ஈகம் தந்த ஈழ மண்ணிலே தியாகத்துக்கு குறையே பார்த்தீவன் கண்ட கனவு பலிக்கிறது. ஈகம் தந்த ஈழ மண்ணிலே தியாகத்திற்கு குறையே நான் கண்டேன். பொத்தில் தொடக்கம் பொலியட்டி வரையிலான பேரணியில் மக்கள் புரட்சியை நான் கண்டேன். பொத்தில் தொடக்கம் பொலியட்டி வரையிலான மக்கள் பேரணியில் மக்கள் புரட்சியை பார்த்திபன் கனவு மறைக்கின்றது. சுதந்திர தேசம் மறைக்கின்றது. அந்த பார்த்திபன் கனவு மறைக்கின்றது. சுதந்திர தமிழ் தேசம் மறைக்கின்றது. அந்த பார்த்திபனுக்காய் தியாக செம்மல் தியாக தீபத்துக்காய் என் அண்ணன் திலீபனுக்காய் இது ஒரு கணம். பார்த்திபனுக்காய் தியாக தீபம் திலீபனுக்காய் என் அண்ணன் திலீபனுக்காய்
இது ஒரு கணம். புதுமை வரிகள் திலீபனுக்காய் புதுமை அண்ணனின் புதுமை வரிகள். குரல் எடுத்ததோ குயில் படுத்தது, குமரி இருந்ததோ புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை வந்திட தன் வயிற்றிலே போர் கொடுத்தது. குரல் எடுத்ததோ குயில் படுத்தது, குமரி இருந்ததோ புயல் படுத்தது. தர மறுத்திடும் உரிமை வந்திட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது. உரம் எழுந்து நீ தடை உடைக்குமா, உயிர் பிரியமும் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா, வலை விரித்தவர் படைகள் ஓடுமா? உரம் எழுந்து நீ தடை உடைக்குமா, உயிர் பிரியமும் இது நடக்குமா? வர மறுப்பவர் வருகை கூடுமா, வலை விரித்தவர் படைகள் ஓடுமா? நெஞ்சில் ஆடிடும் கனவு மாடுமா, நினைவிழந்திடும் பிஞ்சு வீடுமா? அஞ்சி வாழ்ந்தவர் அரசியலேறவா, அணில் ஆடிய வேலை சாகுமா? நெஞ்சில் ஆடிடும் கனவு மாடுமா, நினைவிழந்திடும் பிஞ்சு வீடுமா? அஞ்சி வாழ்ந்தவர் அரசு தேடுவா, அணில் ஆடிய வேலை சாகவா? அணில் ஆடிய வேலை சாகவா? நன்கு திருட அஞ்சாதவன் நல்ல வீதியில் பாடையேறவா? அடையில் ஆடிய வேங்கை சாகவா? நன்கு திருட அஞ்சிடாதவன் நல்ல வீதியில் பாடையேறவா? இங்கு ஓர் மலர் வாடுகின்றது, இங்கு ஓர் மலர் வாடுகின்றது. இதய நாடிகள் ஓடுகின்றது, இங்கு ஒரு மலர் வாடுகின்றது. இதய நாடிகள் ஓடுகின்றது. தங்க மேனியை சாவுகின்றே கடலில் ஆடிய மேரி சோடு. தங்க மேனியை சாவுகின்றே கடலில் ஆடிய மேரி சோடு. இங்கு ஓர் மலர் வாடுகின்றது, இதய நாடிகள் ஓடுகின்றது. தங்க மேனியை சாவுகின்றே கடலில் ஆடிய மேரி சோறு. பொங்கி நின்றவன் பேச்சு தந்ததே, பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே. பொழுது சாயுதே பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே. பொழுது சாயுதே வந்து பாரடா வாட முன்னொரு செய்தி கூறடா. வந்து பாரடா அவன் வாட முன்னொரு செய்தி கூறடா. பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே. பொழுது சாயுதே பொங்கி நின்றவன் பேச்சடைந்ததே. பொழுது சாயுதே வந்து பாரடா அவன் வாட முன்னொரு செய்தி கூறடா. கொன்றொழித்து விட்டாய் பாரதமே, எம் பார்த்திபனை திருப்பிக் கொடு. கொன்றொழித்து விட்டாய் பாரதமே, எங்கள் பார்த்திபனை திருப்பிக் கொடு. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெண்ணிறம் கொண்டவனை கொன்றொழித்த சிங்களமே. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெண்ணிறம் கொண்டவனை கொன்றொழித்த சிங்களமே. உனக்கொன்று உணர்த்து சொல்கின்றேன், பார்த்திபன் கனவு மதிக்கும் தமிழர் தேசம் ஒரு நாள் விழியும். வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க பாரதமே, வெண்ணிறம் கொண்டவனை கொன்றொழித்த சிங்களமே. உனக்கொண்டு உணர்ந்து சொல்கின்றேன், எங்கள் பார்த்திபன் கண்ட கனவு ஒரு நாள் பலிக்கும், தமிழர் தேசம் ஒரு நாள் விழியும். மக்கள் புரட்சி வெடிக்கின்றது, திலீபன் கனவு இதோ பலிக்கின்றது.
கனவு இதோ இதோ பலிக்கின்றது. வஞ்சகம் செய்திட்ட வல்லாதிக்க வானதமே, வெஞ்சினம் கொண்டவரை கொண்டளித்த சிங்களமே, உனக்கொண்டு உணர்ந்து சொல்கின்றேன். பார்த்திபன் கனவு ஒரு நாள் பலிக்கும், தமிழர் தேசம் மலையும், மக்கள் புரட்சி வெடிக்கின்றது, தீவன் கனவு பலிக்கின்றது. நன்றி. நன்றி. பார்த்திபன் கனவு பலிக்கட்டும், தமிழர் தேசம் மலரட்டும், புதுவை கண்ட கனவில் உங்கள் புது தேசம் மலரட்டும், புது தேசம் புலரட்டும், தமிழர் தேசம் மலரட்டும். நன்றி, வணக்கம்.